வணக்கம் சொந்தங்களே, முக்கியமான ஒரு விடயத்துக்காக உங்களை நாங்கள் இப்பொழுது சந்தித்திருக்கின்றோம். உலகளாவிய ரீதியிலே பேசப்படுகின்ற ஒரு முக்கியமான விடயம், அமெரிக்காவினுடைய லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரம் இப்பொழுது தீயிலே கருகி கொண்டிருக்கின்றது. காட்டு தீயின் காரணமாக லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரிலே இதுவரை 10 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். 4 நாட்களுக்கு மேலாக இந்த காட்டு தீ இப்பொழுது பரவி வருகின்றது. இப்பொழுது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக 4 லட்சம் பேர் இந்த பிரதேசத்திலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். 10,000 வணிக கட்டிடங்களும் 30,000க்கு அதிகமான வீடுகளும் இதுவரை தீயிலே எரிந்து நாசமாக இருக்கின்றன. இதுவரை சுமார் 13 லட்சம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றது. அமெரிக்காவினுடைய கலிபோர்னியா மாநிலத்தில் தான் இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரம் அமைந்திருக்கின்றது. அந்த நகரம்தான் இப்பொழுது ஹாலிவுட் திரைப்படத்தின் பல முக்கியமான நகரங்கள், அதாவது இந்த திரையுலகின் மிக முக்கியமான ஒரு பிரதேசமாக இந்த கலிபோர்னியா நகரம் காணப்படுகின்றது. கடந்த 7ஆம் தேதி லாஸ் ஏஞ்சல்ஸ் பலஸ்தீன பகுதியிலே இந்த காட்டுத்தீ பரவி இருக்கின்றது. மலைப்பகுதிகள் எளிதில் தீப்பற்றி எறியும் பைன் மரங்களால் இந்த காட்டுத்தீ மிக வேகமாக பரவியதாக இப்பொழுது தெரிவிக்கப்படுகின்றது. இந்த காட்டுத்தீ இதுவரை கட்டுக்கடக்காமல் பரவி கொண்டிருப்பதை இப்பொழுது நாங்கள் சமூக வலைதளங்களூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்தில் சுமார் 1 கோடி பேர் இதுவரை வசித்து வருகின்றார்கள். இந்த காட்டுத்தீ பரவல் காரணமாக இதுவரை 4 லட்சத்துக்கு மேற்பட்டோர் அந்த பிரதேசத்திலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று அமெரிக்காவினுடைய துணை அதிபர் கமலா ஹாரிஸினுடைய வீடும் கூட லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் தான் அமைந்திருக்கின்றது. ஆனால் இப்பொழுது அவர் அந்த வீட்டில் இல்லை. ஆனால் அவருடைய பணியாளர்கள் அந்த வீட்டிலே இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் அனைவரும் இப்பொழுது அந்த வீட்டிலே இருந்து வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். இதுதான் இதுவரை இந்த அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த தீப்பரவல் சம்பந்தமான தகவல். மீண்டும் முக்கியமான பல விடயங்கள் கிடைக்கின்ற பொழுது மற்றும் ஒரு சந்தர்ப்பத்திலே உங்களை சந்திக்கலாம்.